நேயர்களே வணக்கம். இன்னைக்கு ஒரு அருமையான டிப்ஸ். நிறைய பேருக்கு கொரட்டை வருது, படுக்கையில கொரட்டை வரும். இந்த கொரட்டை வர்றது அவங்களுக்கு பிரச்சனை இல்ல, பக்கத்துல படுத்திருக்கவங்களுக்கு தான் பிரச்சனை. இது கொரட்டை வருவதற்கு காரணம் பாத்தீங்கன்னு சொன்னால் ஒபிசிட்டி இருக்கவங்களுக்கு நார்மலாக இந்த மூச்சு வெளில வரையில அங்க அந்த குரல் வலை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வர்ற அந்த குரல் வலை சரியா ஃபங்க்ஷன் பண்ணாதனால வர்ற சவுண்ட் தான் நம்ம கொரட்டைன்னு சொல்றோம். அந்த கொரட்டை பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதனால அவங்க மனநாள் ரொம்ப சோர்வாக இருக்கும். அதுக்கு இயற்கை வைத்தியமும் பிளஸ் அக்குபஞ்சர் பாயிண்ட் உங்களுக்கு சொல்லி தரேன். அதுக்கு இயற்கை வைத்தியம் பாத்தீங்கன்னு சொன்னால் இது ஏலக்காய். இந்த ஏலக்காயை பொடி செஞ்சு நீங்க ஒரு வெந்நீர்ல நைட்டு போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில அதை குளிச்சுட்டே வாங்க. இது ஒரு 10 நாளைக்கு குளிச்சுட்டே வாங்க. அது இல்லாமல் அக்குபஞ்சர் பாயிண்ட் பாத்தீங்கன்னு சொன்னால் DU26 இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல DU26 இருக்கு. இதுல அழுத்தம் கொடுத்துருங்க. அடுத்து SI19 இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துருங்க. இந்த குட்டி காது இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் அழுத்தம் கொடுத்துருங்க. இங்க பாருங்க, இது தான் DU26 சொன்னேன், DU26. அடுத்து இந்த SI19 என்பது பாத்தீங்கன்னா இந்த காதுக்கு முன்னாடி 3 புள்ளி இருக்கும். இந்த நடு புள்ளி தான் SI19. இந்த 2 புள்ளியை நீங்க அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக இந்த கோட்டில இருந்து வெளியே வந்துடலாம். மாதிரி அரிய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த கொரட்டைக்கு சொன்ன பாயிண்ட், அந்த புள்ளிகள் எழுதுறதுனால கொரட்டை நின்று போயிடும். கொரட்டை சரியா படிப்படியா குறைஞ்சு போயிடும். அதை நீங்க உணரலாம். இது மாதிரி நிறைய அரிய தகவல்களை தெரியறதுக்கு நீங்க அக்குபஞ்சர் படிக்கிறது ரொம்ப சிறப்பு. இப்ப எங்களுடைய செயல் திட்டம் என்ன கேட்டீங்கன்னு சொன்னால் அக்குபஞ்சர் தெளிவா சொல்லிக் கொடுக்கணும். நம்முடைய மாணவர்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லிக் கொடுக்கணும். அதான் எங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கும். நாங்க என்ன பண்றோமோ அதே மாதிரி நம்ம மாணவர்களும் பண்ணுவாங்க. இப்ப படிச்சவங்க கூட பிராக்டிஸ் பண்ற அளவு அவங்களை தயார் பண்ணிடுவோம். இப்ப நிறைய பேர் எங்களை யூடியூப் பார்த்து எங்கள்கிட்ட அக்குபஞ்சர் படிக்கிறோம்னு கேட்கறாங்க. சரி படிங்க அப்படின்னு சொல்றோம். அவங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கேட்டு ஐயோ அதிகமாக சொல்லிட்டு வேற எங்கேயாச்சும் போய் படிச்சிடறாங்க. படிச்சுட்டு 2 தவணையா அவங்க பேசிக் படிச்சு அப்புறம் படிச்சு கிட்டத்தட்ட 45,000 50,000 செலவு பண்ணிடுறாங்க. ஆக்சுவலா எங்களை டிப்ளமோ அக்குபஞ்சர் நெய்வேலி சென்டர்ல சென்னை சென்டர்ல நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் நாங்க சொல்றோம், அதை பாத்துருங்க. சோ இது வேற எங்கேயும் படிச்சிடாங்க இல்லையா, அவங்க எங்களுக்கு டெய்லி போன் பண்ணி இதுக்கு என்ன பாயிண்ட் அதுக்கு என்ன பாயிண்ட் கேட்கறாங்க. அதையும் நாங்க பொறுமையா சொல்லி கொடுக்குறோம். அது மாதிரி நீங்க இந்த அக்குபஞ்சர் படிக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு சொன்னா, முதல்ல உங்களுக்கு உடலை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த அனடாபிசியாலஜி ரொம்ப அழகா சொல்லி தருவோம். இந்த உடல் எப்படி இயங்குது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால உங்க நோயை பத்தி பயம் போயிடும். ஓகேவா? 1. 2வது உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கலாம். உங்க ட்ரீட்மெண்ட் உங்க வீட்டுல உங்க உறவினர்கள் நண்பர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கலாம். அடுத்து நீங்க ப்ரொஃபஷனலா நீங்க பண்றப்ப உங்களுக்கு இது பொருளாதார ரீதியா உங்களுக்கு பொருளாதார ரீதியா நீங்க வாழ்க்கையில உயர்வதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே நேசன் இன்ஸ்டிடியூட்ல சேர்ந்து நீங்க படிச்சு நீங்கள் ஆரோக்கியமாக, உங்கள் குடும்பத்தில் ஆரோக்கியமாக, உங்கள் உறவினர்கள் ஆரோக்கியமாக இருப்பதோடு நீங்கள் ஐஸ்வர்யம், அதாவது பண வசதியோடு இருக்கணும். அதுக்கு இது உதவியாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பல இருக்கும், டேண்ட்ரப் போயிடும். சோ இது பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு. இதை ஆலோவேரா ஷாம்பு. இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து இந்த ஹென்னா பவுடர் பாத்தீங்கன்னா சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர். இதை நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னா இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு டை அடிச்சது மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க பின்விளைவுமே கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இந்த 2 பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வழக்கப்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.